ஹலோ everyone, நான் டாக்டர் ஏஞ்சல் பர்சி. இன்னைக்கு வீசிங் கம்ப்ளைண்ட் எதனால் வருது, இதோட பெர்மனன்ட் சொல்யூஷன் என்ன, இதுக்கான ஃபுட் டயட் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீசிங் எப்படி வருதுன்னா, நம்மளோட லங்கில் இருக்க ஏர்வே நேரம் ஆகிறதுனால, இல்லைனா இன்ஃப்ளமேஷன் ஆகிறதுனால, இல்லைனா அக்குமுலேஷன் அல்லது சளி நிறைய அக்குமுலேஷன் ஆகிறதுனால வீசிங் ப்ரொடியூஸ் ஆகுது. இது என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குன்னா, அலர்ஜிக் இல்லை நான் அலர்ஜிக், எக்ஸசைஸ் இன்டியூஸ்ட் வீசிங், ஆஸ்மா இல்லை சிஓபிடி எது வேணால் இருக்கலாம். இதுக்கான ட்ரீட்மெண்ட் சொல்லி ப்ராங்கியோடைலேட்டஸ், ஸ்டீராய்ட்ஸ், ஆன்டிபயோட்டிக்ஸ் மாதிரியான மெடிசன்ஸ் எடுக்கும்போது அது டெம்பரரி ரிலீஃப் மட்டும் தான் கொடுக்கும். ஹோமியோபதிக் மெடிசன் டிசீஸோட ரூட் காஸை ரிமூவ் பண்ணி வீசிங்கான பெர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்கும். மோஸ்ட்லி வீசிங் இருக்கவங்களுக்கு விட்டமின் டி டெஃபிஷியண்ட்டாக இருக்கலாம். ஸோ மில்க், எக் ஒயிட், பன்னீர், கீ, கர்ட் எடுத்து தென் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற ஃபுட் கண்டென்ட், பயிறு வகை, நட், பட்டாணி இதெல்லாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், பொமிக்ரானட் இதில் நிறைய ஃப்ளாவனாய்ட்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கனால தாராளமாக எடுத்துக்கலாம். தென் ஃப்ரைட், ப்ராசஸ்ட், ஃப்ளேவர்ட் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.